வணக்கம். நான் சித்த மருத்துவர் டாக்டர் கௌஷிக் மோகன். ஒரு சில பேருக்கு கொஞ்ச தூரம் நடந்தாலே, அப்படி இல்லைன்னா ஒரு சில படிக்கட்டு ஏறினா கூட மூச்சு வாங்க ரொம்ப சிரமமாக இருக்குது. அது இல்லாமல் அடிக்கடி இருமல், சளி, ஆஸ்மா போன்றவங்கிறவங்க ரொம்ப பாதிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன தான் சார் காரணம், இது எதனால் வருது, இதுக்கு என்ன தான் ட்ரீட்மெண்ட் அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, இந்த படிக்கட்டு ஏறும் போதோ அப்படின்னா கொஞ்சம் தூரம் நடந்தாலோ இந்த மூச்சு வாங்குற சிரமம் எதனாலன்னு பார்க்கலாம். இது மாதிரி மூச்சு விட சிரமமாக இருக்கவங்க ஃபஸ்ட்டு நோட் பண்ணுற வேண்டிய விஷயம் இது நமக்கு அடிக்கடி வருதா அப்படின்றத பார்க்கணும். அடிக்கடினா சில பேர் எப்பயாவது வீக்லி ஒன்ஸ் தான் படிக்கட்டு ஏறுவாங்க. அவங்க வீட்டு மாடிக்கு போகிறது அப்படின்ற போது கண்டிப்பாக மூச்சு வாங்க தான் செய்யும். சில பேர் எப்பயாவது தான் வாக்கிங் போவாங்க. ஈவினிங் டைமில் வீக்லி ஃப்ரீயாக இருக்கேன், இன்றைக்கி ஒர்க் எதுவும் இல்லை அப்படின்னா தான் வாக்கிங் போவாங்க. அந்த டைமில் மூச்சோட சிரமமாக இருக்குது, ரொம்ப மூச்சு வாங்குது, மற்றவங்க மாதிரி என்னால் வேகமாக நடக்க முடியல, அவ்வளோ படிக்கட்டு ஏற முடியலன்னு ஆசைப்பட்டிங்கன்னா அது உங்கள் முட்டாள்தனம், பேராசை. இதுவே ஒரு சில உடம்புல நோய் நிலையில் இதுவுமே மூச்சோட சிரமமாக இருக்கும். அது என்ன மாதிரின்றதை பார்க்கலாம். முதல்ல லங்ஸில் ஏதாவது தொந்தரவு இருந்தால் அது மாதிரி மூச்சு வாங்குறது ரொம்ப சிரமமாக இருக்கும். லங்ஸில் அப்படின்னும் போது நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஃபீவர் வந்துடுதா, ரீசெண்டாக எனக்கு ரொம்ப ஃபீவர் இருந்தது, அதை தொடர்ந்து நமக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு, இருமல் இருக்குன்னா அப்போ மூச்சு வாங்க சிரமமாக இருக்கும். நைட்டு படுத்துருந்தீங்கன்னா இது கண்டிப்பாக சரியாயிடும். பகலில் படுத்திருக்கும் போது கூட உங்களுக்கு ஈஸியாக மூச்சு விட முடியும். ஆனால் இதுவே ஹார்ட்டில் எதுவும் தொந்தரவு இருக்குது அப்படின்னா, ஹார்ட்டில் தொந்தரவு இருக்குது அதனால் மூச்சோட சிரமமாக இருக்குது அப்படின் போது முதல் சிம்டம் செஸ்ட் டைட்னஸ் வரும், மூச்சோட ரொம்ப சிரமமாக இருக்கும், சடனாக ஸ்வெட்டிங் இருக்கும், ஹார்ட் பீட் ஜாஸ்தி ஆகும். ரொம்ப கவனமாக பார்க்கக்கூடியது காலில் எதுவும் சொல்லிங் இருக்கா, லெக் மசில்ஸ் எதுவும் சொல்லாகுதா, உங்களுக்கு கணுக்காலில் ஆங்கிளில் ஏதாவது ஸ்வெல்லிங் இருக்கான்னு பார்க்கணும். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், படுத்திருக்கும் போது ரொம்ப மூச்சு வாங்கும், படுக்கவே விடாது. ஓரளவுக்கு நீங்கள் சாஞ்சு இப்போ உட்காந்துருந்தால் மட்டும்தான் மூச்சு வாங்கிறது குறையும். அப்போ மூச்சு கொஞ்சம் ரிலாக்ஸாக விட முடியும். ஆனால் நீங்கள் ஃப்ளாட்டாக படுத்துட்டீங்க, ரொம்ப மூச்சோட சிரமமாக இருக்கும். இதெல்லாம் ஹார்ட்டில் ரிலேட்டடாக கம்ப்ளைண்ட்டில் இருந்தால் இது மாதிரி இருக்கும். இது தவிர்த்து வேறு சின்ன தொந்தரவில் இருக்குமான்னு பார்த்தா, நம்ம கவனிக்காமல் இருக்கிற விஷயம் ஹீமோக்ளோபின். ரத்த அணுக்கு குறைவாக இருந்ததுன்னா அந்த ஆக்சிஜன் கேரி கெப்பாசிட்டி பிளட்டில் குறைவாக இருக்கிறதுனால உங்களுக்கு மூச்சு வாங்குறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இது பெரும்பாலும் லேடிஸ்க்கு, உமன்ஸ் வீட்டில் இருக்கவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். இது தவிர்த்து நீங்கள் ரொம்ப ஒபிசிட்டியாக இருக்கீங்க, ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக மூச்சோட சிரமமாக இருக்கும். இது ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம்.